இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशधारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. என்னோட வாய்ஸ் ஓகேவா பிரபு? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. थैंक यू. हरे कृष्णा. मैं इसे शेयर பண்றேன். பிரபு ஸ்கிரீன் தெரியுதா? ஷேர் பண்ணிட்டேன். எஸ் மாதாஜி. அத்தியாயம் 17 நம்பிக்கையின் பிரிவுகள், தி டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த். இதுதான் இந்த சாப்டர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம போன சாப்டர்ல 16th சாப்டர்ல தெய்வ அசுர குணங்கள் இத பத்தி நம்ம பார்த்தோம். தெய்வீக குணங்கள் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் ஆஃப் 26 குணாஸ் வந்து பகவான் சொன்னார். அதே மாதிரி அசுர குணங்கள் என்னென்னு ஒரு 6 குணங்கள் சொன்னார். அந்த அசுர குணங்கள்ல இருக்கிறவங்க வந்து எந்த மாதிரி குணங்கள்னால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த குணங்கள் வந்து அவங்கள வசியப்படுத்தி வச்சிருக்காது, அவங்க வந்து எப்படி அறியாமையில இருக்கிறாங்க, அந்த அறியாமையில வந்து அவங்க எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். தங்களை தாங்களே வந்து அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களே தனித்தனியா வந்து யாகங்கள் தங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி எல்லாம் வந்து யாகங்கள் செய்கிறார்கள். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அவங்களுடைய அசுர குணங்களுடைய இயல்புகள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து கஷ்யப முனிவருடைய 2 மனைவிகள் அதிதி திதி அவங்களுடைய ஸ்டோரிய பார்த்தோம். அவர்களுடைய பிள்ளைகள் வந்து எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க. அதிதியினுடைய பிள்ளைகள் வந்து தெய்வீகமானவர்கள், தேவர்களாக பிறந்தார்கள். திதியினுடைய பிள்ளைகள் வந்து அசுர குணங்கள் கொண்டவர்களாக பிறந்தார்கள். அப்புறம் கடைசியில அவங்களுடைய ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திதி வந்து என்னன்னு வேண்டினாங்க, என்னுடைய பிள்ளைகளை வந்து யாருமே வந்து அழிக்க கூடாது. அப்புறம் இந்திரனை கொல்லக்கூடிய தன்னுடைய அக்காவுடைய பிள்ளைதான் இந்திரன். ஆனா கூட சகோதரியின் பிள்ளை இந்திரனை கொள்வதற்கு தனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னுதான் வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டினாங்க. அப்ப வந்து என்ன கிடைச்சது? அவங்க வந்து பயோ விரதம் வந்து ஒண்ணு சொன்னாங்க அதிதிக்கு, பும்சவன விரதம் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க திதிக்கு. இதையெல்லாம் கடைபிடிச்சுட்டே வந்தாங்க. பயோ விரதம் அப்படின்னா நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா பயோ விரதம்னா நான் என்ன சொன்னேன் அப்படின்ட்டு? ஹரே கிருஷ்ணா. யாராவது பேசுங்க. மறந்துட்டீங்களா?
எஸ் ஆர் நோன்னு கூட நீங்க சொல்லலாமே, மறந்துட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாமே. உங்களோட பேசினாதான் எனக்கு கிளாஸே எடுக்க வருது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஓகே, அப்படிங்கிற மாத்தாச்சு ஏதோ சொல்ல வர்றாங்க. ஆனா அவங்களுடைய வாய்ஸ் சரியா கேட்கல. ஓகே, ஏதோ ஒரு வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு. ஓகே ஓகே. அப்போ ஓகே ஓகே, பயோவிரதம் அப்படிங்கிறது அன்னத்தை வந்து அரிசியை வந்து நம்ம வந்து பாலிலே வந்து வேக வச்சு அதை வந்து சீரன்னம், அதை வந்து ஒரு நேரம் மட்டுமே வந்து அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பும்சவன விரதத்துல சாமானிய தர்மங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணணும். பூஜைக்கு அப்புறமா ஒரே ஒரு நேரம் மட்டும் திதி வந்து அன்னம் எடுத்துக்கணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அதிதிக்கு வந்து வாமனர் அவதாரமா பகவானே வந்து வாமன அவதாரமா வந்து பிறக்கிறார். தேவர்கள் இழந்த சொத்துக்களை எல்லாம் பலி மகாராஜா என்ற அசுர குணம் படைத்தவர்களிடமிருந்து அதை வாங்கி கொடுக்கிறார் இல்லைங்களா? அப்போ எப்படி 3 அடி நிலம் கேட்டு இல்லைங்களா? அது அந்த ஸ்டோரி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இங்க திதியினுடைய கதை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டா, ஒரே ஒரு நாள் ஒரு வருஷம் வந்து அந்த பும்சவன விரதத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் வர்றாங்க. ஆனா கூட என்னாச்சு, ஒரே ஒரு நாள் வந்து சரியா கை அலம்பல. அவங்க எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சரியா கை அலம்பல. அவங்க அதனால என்னாச்சு அப்படின்னா, அவங்க என்ன வேண்டினாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான பிள்ளைகள் பிறந்தார்கள். தேவர்களை அழிக்கக்கூடிய பிள்ளைகள் தானே அவங்க வந்து வேண்டினாங்க. ஆனா இங்க என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, விரதத்திலிருந்து தவறியதனாலே தேவர்களுக்கு சேவகம் செய்கின்ற பிள்ளைகள், மருத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற 49 பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் யார் அப்படின்னா, தேவர்களுக்கு, இந்திரனுக்கு எல்லாமே சேவை செய்யக்கூடிய பிள்ளைகளாகத்தான் மாறினார்கள். சோ அந்த மாதிரிதான் வந்து அவங்க குணத்திற்கேற்ப அந்த அவங்களுடைய வேண்டுதல்களும் நம்பிக்கைகளும் இருந்தது. அதுக்கு ஏற்பவே விளைவுகளும் இருந்தது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துட்டோம். சோ இன்னைக்கு 17வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து என்ன பார்த்தோம் அப்படிங்கறதுடைய ரீகேப் நம்ம பார்த்துட்டோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது அதனுடைய ரீகேப் இங்க கொடுத்திருக்காங்க. One's modes determines one's activities, faith, worship in the modes. சோ யார் வந்து என்ன சுபாவத்துல இருக்கிறாங்களோ அவர்களுடைய குணங்கள் வந்து எதுல என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறத வந்து எது டிசைட் பண்ணுது அப்படின்னு கேட்டா, அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவர்கள் அந்த கர்மங்கள் செய்கின்ற கர்மங்கள், நம்பிக்கை, வர்ஷிப், இது எல்லாமே வந்து எதை பொறுத்தது அப்படின்னா அவங்க எந்த குணத்துல இருக்காங்க அப்படிங்கிறது பொறுத்தது. சோ எந்த சத்துவ குணத்துல இருந்தா அமைதியா இருப்பாங்க. அவங்க செய்கின்ற செயல்கள் எல்லாமே நற்செயல்களாக இருக்கும். அவங்களுடைய நம்பிக்கையும் வந்து உயர்ந்ததாக இருக்கும். அவர்கள் வந்து தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். இதே வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க அவங்க வேற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, பேராசைப்படுவாங்க, இன்னும் இன்னும் அப்படின்னு நினைப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. சோ இது வந்து மோட்ஸ் தான் வந்து ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையையும் வழிபாட்டு முறையையும் அவங்களுடைய கர்மாக்களையும் தீர்மானிக்கிறது. சோ அந்த முக்குணங்கள் தான் நம்மை வந்து வசியப்படுத்தி ஒரு பொம்மையை போல வந்து ஆட்டி வச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் ஃபுட்ஸ் இன் த மோட்ஸ். சோ சத்வகுணத்துல இருக்கிறவர்கள் என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிடுவாங்க, ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள் என்ன உணவு பழக்கங்கள் வைத்துக் கொண்டிருப்பார்கள், அதே மாதிரி தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் என்ன மாதிரியான உணவை வந்து விரும்பி சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றார் இந்த 8 to 10 வரைக்கும். அடுத்தது வந்து சாக்ரிஃபைசஸ் எப்படி பண்றோம்,
யக்னங்கள் எல்லாம் எப்படி பண்றோம், தானங்கள் எல்லாம் என்ன எப்படி பண்றோம். இந்த 3 மோட்ஸ்ல sacrifices in 3 modes, austerity in the modes, charity in the modes. சோ ஒவ்வொருத்தரும் சத்வகுணத்துல இருக்கும்போது எந்த மாதிரியான சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, தியாகங்கள் பண்ணுவாங்க. அதே மாதிரி யாகங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவாங்க, தானங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவாங்க, தமோ குணத்துல இருந்தா ரஜோ குணத்துல இருந்தா அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்க போறோம். கடைசியா ஓம் தத் சத் அப்படிங்கிற அந்த விளக்கம், அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு இந்த கடைசியான ஸ்லோகத்துல இந்த கன்க்ளூஷன்ல நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். என்ன சொல்றாங்க, Chapter 16 explains the divine qualities that elevate one on the tree and leads ultimately to liberation. So நம்ம பார்த்தோம் டிவைன் குவாலிட்டிஸ், தெய்வீகமான குணங்கள். இந்த ஆலமரம்னா நம்ம பார்த்தோம் பௌதீகமான வாழ்க்கை, பௌதீகத்தின் துன்பங்கள் பார்த்தோம். சோ இந்த டிவைன் குவாலிட்டிஸ்ல இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், எலிவேட் ஆகிறோம், நாம் உயர்த்தப்படுகிறோம். இந்த மேலே இருக்கிற பிரான்ச்சஸ்க்கு உயர்த்தப்படுகிறோம். மனிதனாக இருந்தோம், இப்போ தேவர்கள் இருக்கிற அந்த இடத்திற்கு, ஸ்வர்கலோகத்திற்கெல்லாம் உயர்த்தப்படுவோம். சோ அதுக்கப்புறமும் அதே சுத்த சத்துவத்துல இருந்தா நம்மளுக்கு மோட்சம் கிடைத்து பகவானுடைய கோலோகத்துக்கு நம்ம லிபரேட் ஆகி போலாம், மோட்சம் அடையலாம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அடுத்தது 16 also explains the demonic qualities and the mentality which drives one lower on the tree and ultimately to hell. இதே நம்முடைய குணங்கள் ரொம்ப தமோ குணமா இருந்துச்சு, ரஜோகுணமா இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் பூலோகத்துல பெறப்படப்போம். தமோ குணத்துக்கு நம்ம கீழிறங்கி வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்லிஸ் பிளானட்ஸ், நம்ம நரகலோகத்துக்கு கீழே தள்ளப்படுவோம் அப்படிங்கறதையும் பார்த்தோம். அடுத்தது Chapter 16 என்ன சொல்லுச்சு, Krishna also established the faithful followers of Shastra and are divine. சோ யாரெல்லாம் சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாருமே தெய்வ குணங்கள் மிக்கவர்கள். அப்போ அந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாதவங்க யாரு அப்படின்னு கேட்டா அவர்கள் எல்லாம் அசுரர்கள் அப்படின்னு பகவான் சொன்னாரு. But into which category does a man fit who follows with faith something other than Shastra? If he is goodness, passion or ignorance, where is he situated in the banyan tree? சோ இங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சோ சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத விதிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா, அந்த மனிதர்கள் எந்த குணத்திலே இருக்கிறார்கள், அவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்களா, ரஜோ குணத்தில் இருக்கிறார்களா, தமோ குணத்தில் இருக்கிறார்களா? அப்போ நம்மளுக்கு இந்த கொஸ்டினுக்கு நம்மளுக்கு நல்ல ஆன்சர் தெரியும். சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவங்க யாருன்னு சொன்னாரு, டிவைன்னு சொன்னாரு. சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணாத நம்பிக்கை இல்லாதவர்கள் டெமோனிக்னு சொன்னாரு. இங்க அர்ஜுனர் கேட்கிறாரு, சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத விதிமுறைகளை ஃபாலோ பண்றவங்க எந்த குணத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, அவங்க எந்த குணத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க? நீங்க யாராவது ரஜோ குணத்துல, தமோ குணத்துக்கு, சரிங்களா? சோ ஆனா அவங்க சத்துவ குணத்துல இல்ல அப்படிங்கறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சோ இதுதான் 16th சாப்டருடைய ரீகேப் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. சோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், once modes determine one's activities, faith, worship in the modes. ஒருவருடைய அந்த சத்துவ குணத்தில் அவர் இருக்கிறாரா, ஒன்ஸ் மோட்ஸ்னா அவருடைய குணநலன்கள் எதுல இருக்கு, அவங்களுடைய எந்த குணம் அவங்களுக்கு டாமினேட் ஆயிருக்கு, சத்துவ குணம் டாமினேட் ஆயிருக்கா, ரஜோகுணம் டாமினேட் ஆயிருக்கா, தமோ குணம் டாமினேட் ஆயிருக்கா, அதை வச்சுதான் அவர் செய்கின்ற காரியங்கள், அவருடைய நம்பிக்கை, அவருடைய வழிபாடு எல்லாமே அமையும் அப்படின்னு இங்க நம்ம பார்க்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இங்கே ஸ்லோகங்கள் கொடுக்கல, அது இங்கிலீஷ்ல தான் இருக்கு, நான் தமிழ்ல படிக்கிறேன். அர்ஜுன உவாச்ச ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विता तेषां निष्ठादुका कृष्ण सत्वम् आहो रजस्तम. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணா சாஸ்திரங்களின் கொள்கைகளை பின்பற்றாமல் தனது கற்பனைக்கு ஏற்ப வழிபடும் ஒருவனுடைய நிலை என்ன? அவன் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா அல்லது தமோ குணத்திலா அப்படின்னு பகவான் கிட்ட தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறாரு. சாஸ்திரங்களையே சொல்லல,
ஆனா இவர் வந்து தனக்கு மனம் எப்படி சொல்கிறதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. சோ சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு சாதாரண மனிதனை தேர்ந்தெடுத்து, அவரும் பௌதீகவாதி தான், நம்ம மாதிரியே ஒரு பிறந்தவர் தான் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்து அவரை வந்து கடவுளாக்கி, அவரை வந்து கடவுள்னு நம்பி அவரை வந்து வழிபட ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் வந்து எந்த குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து தன்னுடைய சந்தேகத்தை அர்ஜுனன் வந்து கேட்கிறார். சோ இவர்கள் வாழ்வில் பக்குவம் அடைய முடியுமா அப்படின்னும் கேட்கிறார். சோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பகவான் வந்து என்ன பதில் சொல்றார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ 4ஆம் அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் வருகிறது. அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 39வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நான் இப்ப படிக்கிறேன் பாருங்க. ஸ்ரத்தவால்லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரியக ஞானம் லப்த்வா பராம் சாந்திம் அசிரேனாதிகச்சதி. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னா, நம்பிக்கையுடைய ஒரு மனிதன், என்ன நம்பிக்கை, கிருஷ்ண பகவான் மேல நம்பிக்கை, பகவான் மேல நம்பிக்கை. சோ அந்த நம்பிக்கை இருக்கும்போது அவன் ஞானம் உள்ள மனிதனாக ஆகின்றான், பகவானை பற்றிய எல்லா விஷயங்களையும் தெரிந்தவனாக ஆகின்றான். அவன் வந்து அதிலேயே ஆழ்ந்து இருக்கிறான், தன்னுடைய மனம், செயல், சொல் எல்லாமே வந்து பகவானை பற்றியே இருக்கிறது. அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், புலன்களை அடக்கி ஆள்கின்றான், கோ சுவாமியாக இருக்கிறான். கோ அப்படின்னா புலன்கள், கோஸ்வாமி, அந்த கோ புலன்களுக்கு ராஜாவாக இருக்கிறார், புலன்களை அடக்கியாலும் எஜமானராக இருக்கிறார். நம்ம ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்ன 12 ஆழ்வார்களும் நாட்டை ஆண்டார்களா? இல்ல, அவர்கள் தங்களுடைய மனதை, புலன்களை எல்லாம் அடக்கி ஆண்டார்கள், அதனாலேயே ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றோம். அதேதான் வடக்குல வந்து கோஸ்வாமி அப்படின்னு சொல்றோம். தங்களுடைய புலன்களை எல்லாம் கட்டி ஆண்டதுனால புலன்கள் என்ன சொல்லுதோ அதை கேட்க மாட்டாங்க, அவங்க என்ன சொல்லுதோ அதுதான் அவங்களுடைய புலன்கள், ஐம்புலன்களும் மனதும் எல்லாம் கேட்டு நடந்துச்சு. அதனாலயே அவங்களுக்கு கோஸ்வாமி அப்படின்னு பேரு. அப்போ நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா கோதாசர்கள், புலன்கள் என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நடக்கிறோம். சோ நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தல, நம்ம எல்லாம் கோதாசர்கள். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருடைய மனது பகவானின் சிந்தனையில் ஆழ்ந்து இருக்கிறதோ அவர்கள் புலன்களை வந்து கட்டுப்படுத்துகிறார்கள், பகவான் மேல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு ஆன்மீக அமைதி அப்படிங்கிறது சாத்தியமாகிறது மிக சீக்கிரமே அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. இதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம், அவரோட சந்தேகம் கேட்டார் அர்ஜுனர் கிட்ட, இவங்கள் வந்து எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவங்க எந்த 3 குணத்துல எந்த குணத்துல இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து பக்குவம் அடையும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஒரே ஒரு நிமிஷம். பக்குவம் அடையும் வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேவிதாம் ஸ்ருணு. சோ இங்க முழுமுதற் கடவுள் பதில் சொல்றார். உடலை உடைய ஆத்மா, உடலை உடைய தேகினாம். சோ தேகினாம் அப்படின்னா என்ன, நம்மளுக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்கு, நம்முடைய ஆத்மாவுக்கு இங்க ஒரு வேர்ட் இருக்கு பாருங்க, தேகினாம். சோ உடலை உடைய ஆத்மா, நம்மளுக்கு இந்த மனித உடல் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த ஆத்மாக்கு கிடைச்சிருக்கு. இந்த உடலை உடைய ஆத்மா இயற்கை குணங்களுக்கு ஏற்ப நம்ம கிட்ட எந்த குணம் நிறைஞ்சிருக்கோ, சத்வமா, ரஜசா, தமசா, அதற்கு ஏற்ப நம்பிக்கை வருகிறது. ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த குணத்திற்கு ஏற்ப, நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்ப நம்ம ஏதோ ஒண்ணு நம்புறோம். சோ அது வந்து சத்வகுணமா இருக்கலாம், ரஜோகுணமா, தமோ குணமா அப்படின்னு 3 விதமாக நம்முடைய குணங்களை வந்து பிரிக்கிறாங்க. சோ அதுதான் இங்க ஒரு பைச்சார்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த பைச்சார்ட் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த 3 குணத்தில் உள்ளவர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கறத இங்க பாக்குறோம். சோ ஞானிகள், சோ ஞானிகள் அப்படின்னா பகவானை வந்து
அறிவை தங்களுடைய அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாக, பகவானை பற்றிய அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாக பகவானை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஞானிகள். அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா சத்துவ குணத்திலே இருக்கிறார்கள். சோ அவங்க ஞானத்தை தேடுகிறார்கள், பகவானை பற்றிய அறிவை விருத்தி செய்து கொள்கிறார்கள். அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி கிடைக்கும். சோ முக்தினா பிரம்மனை அடைவது, பகவானை அடைவது. இதுவே காமி ரஜகுணத்துல இருக்கிறவர்கள் என்ன பண்றாங்க, பேராசை மிக்கவர்களாக நிறைய காரியங்கள் செய்கின்றார்கள், நிறைய கர்மாக்களை தேடிக்கொள்கிறார்கள், பாவ புண்ணிய பலன்களை தேடிக்கொள்கிறார்கள். சோ இன்னும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால கர்ம பந்தனத்திலே பாவ புண்ணிய பலன்களிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆசை ஜாஸ்தி. அதனால அவர்கள் செய்கின்ற புண்ணிய பலன்கள் ஜாஸ்தியா இருந்தா அவர்கள் அவங்க ஸ்வர்கலோகத்துக்கு போறாங்க. புண்ணிய பலன்கள் தீரும் வரை அந்த ஸ்வர்கலோகத்தில் இருந்து விட்டு மறுபடியும் பிறப்பெடுத்து கீழே தான் வர்றாங்க, பூலோகத்துக்கு தான் வர்றாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அடுத்தது ரொம்ப முக்கியமான குணம் ஒண்ணு இருக்கு. இந்த சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணமும் இந்த 3 குணங்களில் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பா மறுபிறவி உண்டு. அப்போ மறுபிறவியே வேண்டாம், நான் பகவான் கிட்ட போகணும் அப்படின்னா நான் எந்த குணத்துல இருக்கணும் அப்படின்னு கேட்டா அதுக்கும் மேலான குணம் ஒன்று இருக்கு. அதுதான் ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள், இந்த மாதிரி இருக்கிற பெரியவர்கள் கிட்ட இருக்கிற குணம். அது என்ன குணம் அப்படின்னா சுத்த சத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சுத்த சத்துவ குணத்தில இருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு கேட்டா பக்தி தொண்டு செய்வார்கள், டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு அன்போட பக்தி தொண்டு செய்வார்கள். அவங்களுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே வீழ்ந்த ஆத்மாக்களை, கண்டிஷன்டு சோல்ஸ ஹையர் பிளாட்ஃபார்முக்கு உயர்த்தி கூட்டிட்டு போகணும், பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும், அது மட்டும்தான். சோ அவங்க என்ன மாதிரி பக்தி செலுத்துறாங்க பகவான் கிட்ட, பிரேம பக்தி, அதாவது ரொம்ப காதலோட அன்போட பக்தி செலுத்துறாங்க. சோ கடைசியில் அவங்க யாரை அடைகிறார்கள், கிருஷ்ணரை அடைகிறார்கள். இந்த ஞானிகள் பிரம்மனை அடைகிறார்கள், அது அருவஜோதியை அடைகிறார்கள். ஆனா அருவஜோதிக்கும் அடுத்த ஒரு படி இருக்கு, அந்த படிதான் கிருஷ்ணர். அந்த படியை இந்த பக்தர்கள் அடைகிறார்கள் அப்படின்னு இந்த பை சார்ட் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் நான் ஸ்லோகம் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. புக்க பாத்து நான் படிக்க சொல்லும் போது படிங்க, நான் இந்த எக்ஸ்பிளனேஷன் முடிச்சிடுறேன். முழு முதற் கடவுள் 3 விதமாக பிரிச்சிருக்கிறாரு. சுபாவத்திற்கு ஏற்ப, ஒருவனுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த 3 குணங்களும் நம்மை ஆள்கிறது. சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை அறிபவர்களாலும் சோம்பேறித்தனத்தாலும் அயர்வாலும் சட்ட திட்டங்களை பின்பற்றாமல் விட்டு விடுபவர்கள் இந்த இயற்கை குணங்களால் ஆளப்படுகின்றனர். சோ மோஸ்ட்லி இந்த 3 குணங்கள்னால துன்பங்களை அனுபவிக்கிறவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, சட்ட திட்டங்கள் தெரியும், சாஸ்திரங்கள் என்ன சொல்லி இருக்குங்கிறது தெரியும் எனக்கு, ஆனாலும் எனக்கு என்னது சோம்பேறித்தனம் இருக்கு, டயர்ட்னஸ் இருக்கு, இதனால நான் சட்ட திட்டங்களை ஃபாலோ பண்றது கிடையாது. அப்படின்னா எனக்கு என்ன வரும், இந்த 3 குணங்கள்னால துன்பம் தான் வரும். சோ சத்துவ ரஜோ தமோ குணங்களாலான தங்களது முந்தைய செயல்களின்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குணத்தை உடைய இயற்கையை அடைகின்றனர். சோ ஒரு காலத்துல போன பிறப்பிலே கூட இதே 3 குணங்கள் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கும். சோ அதுக்கேத்த மாதிரி அவர்கள் செய்திருப்பார்கள், கர்மங்களை செய்திருப்பார்கள். அந்த கர்மங்களுக்கு ஏற்பதான் இந்த பிறவியில அவர்களுக்கு ஒரு பிறப்பு கிடைத்திருக்கிறது. அதுக்கேத்த மாதிரிதான் அவர்கள் குணமும் அமைந்திருக்கிறது. சில பேர் பாக்குறோம், ரொம்ப கெட்ட அரசியல்வாதிகள்லாம் ஏன் இப்படி நல்லா இருக்காங்க, நல்லதே நினைக்கிற அவர் ஏன் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நம்ம ஒரு மனசுல நம்மளுக்கு கண்டிப்பா தோணி இருக்கும். எல்லாருடைய மனசுலும் யாருக்குமே கெட்டது நினைக்காத அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறாரே, இப்படி எல்லாம் எப்பவுமே அதர்மத்துல நடக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, அப்படின்னு செல்வ செழிப்பா இருக்காங்களே அப்படிங்கறதெல்லாம் நம்ம எல்லார் மனசுலயும் தோணி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்னாடி அவங்க என்ன செஞ்சாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. முற்பிறவியில் என்ன ஏற்பட்டதோ அதனுடைய பலனைத்தான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாது. ஆத்ம ஜட இயற்கையின் தொடர்பில் வந்த காலத்திலிருந்து
இயற்கையின் பல்வேறு குணங்களுடன் ஆன அவன் உறவு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆசைகள், நம்முடைய பாவ புண்ணியங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பிறப்பை விட்டு உயிரை விட்டு நம்முடைய ஆத்மா வெளியேறும் போது இதை எல்லாத்தையுமே நம்ம ஆத்மாவோட பகவான் டேக் பண்ணி அனுப்புறார் அடுத்த பிறவிக்கு. சோ அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு ஜட குணங்களுடன் தனது தொடர்புக்கு ஏற்ப அவன் பல்வேறு விதமான மனப்போக்குகளை அடைகிறான். ஆனா இதுல தப்பிக்க முடியுமா? இப்படியேதான் போய்கிட்டே இருக்கணுமா? எனக்கு இதுல இருந்து விடுதலையே இல்லையா அப்படின்னு யாராவது முயற்சி செய்வாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா இருக்குது. அவங்களுக்கு பிராப்தம் இருந்தா கண்டிப்பா ஒரு ஆன்மீக குரு கிடைப்பாரு. அந்த ஆன்மீக குரு கிட்ட நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? நம்மளுக்கு சட்ட திட்டங்களை போதிப்பார், அதன்படி நடக்க கற்றுக் கொடுப்பார். அதனால தன்னுடைய நிலையை ஒரு குணத்திலிருந்து இன்னொரு குணத்துக்கு மாத்திக்கலாம். இப்ப தமோ குணத்துல இருக்கிறாங்க, அவங்க சத்துவ குணத்துக்கு மாத்திக்கணும் ஆசைப்பட்டா கண்டிப்பா குருவினுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது கண்டிப்பா மாத்திக்க முடியும். அந்த மாதிரி எந்த குணத்துல இருந்தாலும் குரு ஹெல்ப் பண்ணுவாரு, அவரை உயர்ந்த இதுக்கு கூட்டிட்டு போவாரு. சோ அந்த மாதிரி நம்ம தக்க ஆன்மீக குருவின் உறவில் இருக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். சோ அவர் என்ன சொல்றாரோ அதை கவனமாக கேட்க வேண்டும். இந்த மாதிரி ஒருவன் தன்னுடைய தாழ்ந்த நிலையில் இருந்து தன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு இந்த 2வது ஸ்லோகம் நமக்கு சொல்றது. மத்தாஜி படிங்க 3வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। सत्तत्वानुरूप सर्वस्य श्रद्धा भवति भारत, श्रद्धामयोऽयं पुरुषो यो यच्चरत् स एव सः। பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான ஒருவனுடைய இருப்பிற்கு ஏற்ப அவன் ஒரு குறிப்பிட்ட விதமான நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கிறான். நம்மளுக்கு எந்த குணத்துல நம்ம பிறந்திருக்கிறோமோ அதுக்கேற்ப நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. ஒருவன் கொண்டிருக்கும் குணங்களுக்கு ஏற்பவே ஒரு உயிர்வாழி ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். அதேதான் நம்மளுக்கு என்ன சுபாவமோ அதுக்கேற்ப ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது, எது மேலேயாவது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. சோ யாராக இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒண்ணுக்கு மேல நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை சத்துவமாக இருக்கலாம், ரஜசாக இருக்கலாம், தமசாக இருக்கலாம். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க சத்துவ குணத்துல இருக்கிறவங்க சத்துவ குணத்துல இருக்கிறவங்களோடதான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பாங்க இல்லைங்களா? அவங்க குணத்துக்கு யார் அவங்க வேவ் லென்த் ஒன்னா இருக்கோ அவங்க கூடதான் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்போ ரிலேஷன்ஷிப்போ என்னமோ வச்சுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நபர்களோட மட்டும்தான். மத்தவங்களோட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்கன்னு சொல்லல, அவ்வளவா வச்சுக்க மாட்டாங்க. மத்தவங்களோட டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுவாங்க. ஆனா ஒரே வேவ் லென்த்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரே மாதிரியான குணங்கள் இருக்கிறவங்க கிட்ட அவங்க பழகுவாங்க. இத நீங்க பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? நம்மளுடைய வாழ்க்கையிலும் இது நடந்துதான் இருக்குது. சோ இதுல உண்மை என்ன அப்படின்னா நம்ம யாரு? பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், நம்மளோட பகவானுடைய அங்க உறுப்புகள். சோ எனவே பகவானுடைய ஜட இயற்கையின் குணங்களுக்கெல்லாம் மேற்பட்டவன். சோ இந்த ஜட இயற்கை முக்குணங்களுக்கு மேற்பட்டவனாக தான் நாம இருந்திருக்கிறோம். பகவான் எப்பவுமே சுத்த சத்துவத்துல இருக்கிறார் இல்லைங்களா? நம்மளும் இந்த ஜட இயற்கைக்கு வருவதற்கு முன்னால பகவானுடைய பிள்ளைகள் நாம. அப்ப பகவானுடைய குணம் நம்ம கிட்டையும் இருக்கணும் இல்லைங்களா? இருந்துச்சு. ஆனா என்னாச்சு? ஜட இயற்கையின் தொடர்பினால இந்த பௌதீகத்துல பிறந்ததுனால இந்த ஜட இயற்கையின் குணங்களின் தொடர்பு நம்ம எப்ப இவங்களோட தொடர்பு ஏற்படுத்தி கொண்டோமோ அப்பவே நம்ம சுத்த சந்தத்திலிருந்து நாம நழுவி கீழே வந்துட்டோம். சோ இதனால நம்மளோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்மீகத்திலிருந்து பௌதீகத்திற்கு மாறிடுச்சு, கீழே இறங்கி வந்துருச்சு, ஒரு ஸ்டெப் கீழே வந்துட்டோம் நம்ம. சோ அதனால ஆனா பகவான் எப்படி இருக்கிறார்? நம்ம தான் மாறிட்டோம். ஆனா பகவான் நிர்குண, 3 குணங்களும் இல்லாதவர், சுத்த சத்துவத்திலே இருக்கின்றவர், உன்னதமானவர். அவர் அதனாலதான் புருஷோத்தமர், புருஷர்களில் உத்தமமானவர் அப்படின்னு அவரை நம்ம சொல்றோம். சோ நம்ம இந்த தூய களங்கத்திலிருந்து, இந்த ஜட களங்கத்திலிருந்து நாம் கண்டிப்பா தப்பிச்சு போயே ஆகணும். நம்ம
நம்ம யார்கிட்ட போகணும், எங்க போகணும் அப்படின்னா, நம்மளுக்கு எந்த இடம், நம்ம யார்கிட்ட போய் சரணடைவது அப்படின்னா கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான் நம்ம வந்து போய் சரணடையணும். சோ இந்த பாதை வந்து நம்மளுக்கு உத்தரவாதமான பாதை. இந்த பாதையிலே போனா நம்மளுக்கு நன்மைதான் அப்படின்னு நமக்கு தெரியும். சோ இந்த பாதையை மேற்கொள்ளாவிட்டால் நம்ம யாரால் ஆளப்படுவோம்? இந்த 3 குணங்களினாலே ஆளப்படுவோம், துன்பங்களை அனுபவிப்போம். அப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? ஸ்ரத்தா வேணும். ஸ்ரத்தானா நம்பிக்கை. எதுல நம்பிக்கை? பகவான் மேல நம்பிக்கை, சுத்த சத்துவ குணத்திலே நம்பிக்கை. இந்த மாதிரியான நம்பிக்கை நமக்கு வேணும். ஒருவனுடைய நம்பிக்கை வந்து ஒரு தேவதையின் மேல இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கடவுள் மேல இருக்கலாம், இல்லைன்னா ஏதேனும் ஒரு கற்பனைய பண்ணிக்கிட்டு அது மேல கூட இருக்கலாம். சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு திடமான நம்பிக்கை சத்துவகுண பலன்களினாலே ஏற்படுவது. இந்த நம்பிக்கை எதனால ஏற்படுகிறது? ஒரு தேவதையின் மேல 30 தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த தேவர்களின் மேல நம்பிக்கை ஏற்படுகிறது அப்படின்னா அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க? சத்துவ குணத்திலே இருக்கிறார்கள். அந்த ஜட இயற்கையின் செயல்கள் எல்லாமே தூய்மை பெற்றவை அல்ல. சரி, சத்துவ குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்கள் எல்லாம் தூய்மையாக இருக்குமா அப்படின்னா இல்ல, அதுவும் இல்ல. சத்துவ குணத்துல இருந்தாலும் அது தூய்மையான குணம் கிடையாது. அதனால அது கலப்படமானது. சோ அப்ப எந்த குணம் வந்து சுத்தமா இருக்கும், எந்த பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்த சத்துவம் தான் உன்னதமானது. சோ அதுதான் தெய்வீகமானது, தூய்மையானது. சோ அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். ஒருவருடைய நம்பிக்கை சத்துவ குணத்துல கூட இருக்கக்கூடாது, ஆனா தத்துவத்துல இருக்கணும். சோ அந்த மாதிரி ஒரு குணத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். மற்ற குணங்கள் எல்லாம் களங்கங்கள் நிறைந்தது அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஒருவனுடைய இதயம் சத்துவ குணத்தில் இருந்தால் அவனுடைய நம்பிக்கையும் சத்துவ குணத்துல இருக்கும். ஒருவனுடைய இதயம் ரஜோகுணத்தில் இருந்தால் அவனுடைய இதயம் ரஜோகுணத்திலே இருக்கும். அதே மாதிரிதான் தமோ குணம். சோ இந்த மாதிரி வேற வேறமான நம்பிக்கைகளை வந்து நம்ம பார்க்கிறோம். வேற வேற மாதிரி ஏன் இந்த நம்பிக்கைகள் வேற மாதிரி இருக்கிறதுனால வேற நிறைய மதங்கள் கூட நம்முடைய நாட்டிலே இருக்கிறது. வேற வேற மதங்கள் இல்லைங்களா? அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப இருக்கிறது. சோ உண்மை மத நம்பிக்கை கொள்கை சுத்த சத்துவத்தில் நிலை பெற்றது. அப்போ உண்மையான மதம் அப்படிங்கிறது தர்மம். சோ உண்மையான தர்மம் எது? நம்ம எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா சுத்த சத்துவத்தில் ஃபாலோ பண்ணணும். சோ நம்முடைய இதயம் களங்கங்கள் நிறைந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு வேற வேற மத கொள்கைகளை, வேற வேற தர்மங்களை நாம பார்க்கிறோம். சோ இந்த மாதிரி இருக்கிற வேற வேற நம்பிக்கைகளுக்கு ஏற்ப வழிபாடுகளும் டிஃபர் ஆகிறது. வேற வேற மேல நம்பிக்கை வைக்கிறதுனால வழிபாடுகள், அவர்கள் செய்கின்ற வழிபாடுகளும் வந்து டிஃபரெண்டா தான் இருக்குது அப்படின்னு இந்த 3வது ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 4வது ஸ்லோகம் படுது. यजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजसः प्रेतान् भूतगणांश्च चान्ये यजन्ते तामसा जनः. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். இப்ப இந்த ஸ்லோகத்துல பகவான் யார் யாரையோ வழிபடுறோம் அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். அவங்கவுங்க நம்பிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொருத்தரை வழிபடுறோம் விதவிதமா அப்படின்னு பார்த்தோம். இப்ப பகவான் யார வழிபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி மியூட்ல இருந்துக்கோங்க. யாரோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது, ரெக்கார்டிங்ல நல்லா இருக்காது. யார் யாரெல்லாம் எந்த குணத்திலே இருக்கின்றவர்கள் யாரை வழிபடுகிறார்கள் அப்படின்னு பகவான் இப்ப சொல்ல போறார். சத்துவ குணத்தில இருக்கிற மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். சோ 30 தேவர்கள்ல நம்மளுக்கு யார் பிடிச்சிருக்காங்களோ, நம்மளுக்கு யார் நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்ப ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து அவரை வந்து நம்ம வந்து வழிபடுகிறோம். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் யாரை வழிபடுகிறார்கள் அப்படின்னா பௌதீகத்திலேயே ஒரு மனிதர் இருப்பார், அவங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது இருப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி அவரும் ஒரு மனிதர் தான். ஆனா அவங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து சாமியா கும்பிட்டு இருப்பாங்க. அடுத்து தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் யாரை வழிபடுவார்கள் அப்படின்னா அந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் செய்வாங்க பாத்தீங்களா, பூதங்கள், பேய்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து வழிபடுவார்கள். இறந்தவர்களின் கூட பித்ருக்களையும் கூட அவர்கள் வழிபடுகிறார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். சோ இங்க வந்து விதமான வழிபடுபவர்கள் சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப
முழுமுதற் கடவுள் மட்டுமே வழிபடக்கூடியவர். சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது? முழுமுதற் கடவுள் அவரே, பகவான் கிருஷ்ணரே, அவரை வழிபடணும் அப்படின்னு சொல்றது. நம்ம பார்த்திருக்கோம் டெமிகாட் வர்ஷிப்ஸ் எல்லாம் பத்தி. நம்ம டெமிகாட்ஸ் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டா, டெமிகாட்ஸ் அப்படிங்கிறவங்க நம்மள மாதிரிதான் பகவானுடைய அங்க உறுப்புகள். ஆனா நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க யார் அப்படின்னு கேட்டா, அவர்கள் நம்மை விட சக்தி வாய்ந்தவர்கள். அவங்க பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அவருடைய அங்க உறுப்புகள். பகவானுடைய அங்க உறுப்புகள் தான் 33 கோடி தேவர்களும். அப்போ பகவான் இந்த 33 கோடி தேவர்களுக்கும் ஒரு மேன் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த பிரபஞ்சத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நிறைய ஆட்கள் தேவை. அவர் இந்த மாதிரி 33 கோடி தேவர்களுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்து, நீ இத பாத்துக்கோ, சூரியனுக்கு ஒளி, வருணனுக்கு மழை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து அதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இவங்க யாரு? 33 கோடி தேவர்களும் பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஒரே ஒரு நிமிஷம். சோ இவங்க யாரு? 33 கோடி தேவர்களும் பகவானுடைய அங்க உறுப்புகள். சோ இப்ப ஒரே ஒரு தேவரை நம்ம இப்ப சூரியனை மட்டும் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா, சூரியன் யாரு? பகவானுடைய ஒரு கண். அப்போ பகவானுடைய ஒரு கண்ணை மட்டும் வழிபடுவது நல்லதா, இல்ல மொத்த பகவானையே வழிபடுவது நல்லதா? மொத்த பகவானையும் வழிபட்டா 33 கோடி தேவர்களையும் வழிபட்டதற்கு சமம். அப்போ நம்ம ஒரு செடி வளர்க்கிறோம், அதனுடைய நம்ம வீட்டுல ஒரு மாமரம் இருக்கு அப்படின்னா, இலைக்கு தனியா, பூவுக்கு தனியா, காய்க்கு தனியா தண்ணி விடுறது கிடையாது. வேருக்கு தண்ணி விடுறோம், அந்த தண்ணி எல்லா பார்ட்ஸுக்கும் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அப்போ பகவானை மட்டுமே கும்பிட்டா அந்த 33 கோடி தேவர்களும் மகிழ்வார்கள். அத்தனை பேரையும் நம்ம வழிபாடு செய்ததற்கு, பிரார்த்தனை செய்ததற்கு ஒப்பாகும் அப்படின்னு இங்க நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த டெமிகாட் வர்ஷிப்ல நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். சோ அந்த மாதிரிதான் இங்க ஏன் அப்படின்னா, ஏன் இந்த டெமிகாட் வர்ஷிப் அப்படிங்கிறது தனியா இந்த பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த டெமிகாட் வர்ஷிப் பண்ணக்கூடாதா? நான் சிவபெருமானை வழிபடக்கூடாதா? பார்வதி அம்பாளை வழிபடக்கூடாதா? விநாயக பெருமானை வழிபடக்கூடாதா? கார்த்திகேயனை வழிபடக்கூடாதா? அப்படி சொல்லவே இல்லை பகவான். எல்லாரையும் வழிபடுங்க, எல்லாருக்கும் அவர்களுக்குரிய மரியாதையை கொடுங்க. ஆனா அவங்க கிட்ட போய் என்ன பண்ணக்கூடாது? அந்த வழிபாடு எப்போ பூர்த்தி ஆகும் அப்படின்னா, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட அவங்க கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும் அப்படின்னு தான் கேட்க கூடாது அப்படின்னு சொல்றார் பகவான். ஒரு ஃபேமிலி, யார் அந்த ஃபேமிலி? அந்த இந்த யூனிவர்ஸையே மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேமிலியை தேர்ந்தெடுக்கிறார் பகவான். யாரு அப்படின்னா, நம்ம பகவான் சிவபெருமான், ருத்ரர், பார்வதி தேவி அம்பாள், சரிங்களா, பிள்ளையார், கார்த்திகேயன், இவங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்க தான் இதை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒப்படைச்சிட்டார். ஒப்படைச்சிட்டு அவங்க யாரெல்லாம் இந்த ஜீவாத்மாக்கள் யாரெல்லாம் உங்களிடம் வருகிறார்களோ, எல்லாம் என்னென்ன கேட்கிறாங்களோ அத்தனையும் கொடுங்க அப்படிங்கிறாரு. உங்களுக்கே தெரியும், சிவபெருமான் கிட்ட போய் பகவான் கிட்ட, லார்ட் சிவா கிட்ட என்ன வேண்டினாலும் அவர் சீக்கிரமே அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரிதான் நம்மளுடைய அம்பாள் தான் அந்த மாதிரி, சரிங்களா. சோ முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறோம். அப்புறம் விநாயக பெருமான் கிட்ட தடங்கல்கள், ஏதாவது காரிய தடை இருந்தா அதெல்லாம் நீங்களும் அப்படின்னு விக்னங்களை அகற்றுபவர் அப்படிங்கிறது தெரியும், வேண்டிக்கிறோம். எல்லாமே செய்யுங்க. இந்த ஜீவாத்மாக்கள் என்னென்னலாம் கேட்கிறாங்களோ அத்தனையும் நீங்க நிறைவேற்றி கொடுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. மோட்சத்தை யாருக்கும் நீங்க அருளக்கூடாது அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு ஜீவாத்மா எந்த விதமான ஆசைகளுமே இன்றி பகவான் மேல மட்டுமே அன்பு கூர்ந்து ரொம்ப தங்களுடைய பகவானுடைய திருப்திக்காகவே வாழ்கிறார்களோ, அந்த மாதிரி ஒரு தூய ஆத்மா, அந்த மாதிரி ஒரு ஆத்மா வந்தா என்கிட்ட அனுப்புங்க, அவங்களுக்கு நான் மோட்சத்தை தருகிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஜீவாத்மாக்கள் யார் வந்தாலும் என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பாத்தீங்களா. சொல்லிட்டு கூடவே இன்னொன்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ கோல்டு வாங்க போறோம் அப்படின்னு பாத்துக்கோங்களேன். நம்ம போனோம்னா 3% ஜிஎஸ்டி போடுறாங்களா இல்லையா? நீங்க எஸ் ஆர் நோ சொல்லுங்க. ஜிஎஸ்டி போடுறாங்களா இல்லையா? சென்ட்ரல் எல்லாம் போடுறாங்க.
எஸ் 3% ஜிஎஸ்டி. அதே மாதிரிதான் இந்த பௌதீக துன்பங்கள் அப்படிங்கிற துன்பங்களையும் 3% அவங்களுக்கு கொடுங்க. அவங்க வேண்டதையும் கூடுங்க. கூடவே இந்த அந்த பௌதிக துன்பங்கள் அப்படிங்கிறது என்ன, நம்ம செஞ்ச கர்மாக்களுக்கு ஏற்பதான் அதை கொடுக்குறாங்க. பகவானா பார்த்து கொடுக்கறது கிடையாது. சோ அந்த துன்பங்களையும் கொடுங்க அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றார். ஆனா மோட்சத்தை மட்டும் அருளக்கூடாது. எந்த ஒரு ஜீவாத்மா ரொம்ப தூய்மையாக இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கிற ஆத்மாவை என்கிட்ட அனுப்பினா நான் அவர்களுக்கு மோட்சத்தை தருவேன். அத பார்வதி தேவி வந்து கேட்கிறாரு. உலகிலேயே மிக உயர்ந்த அந்த பிரார்த்தனை எது, வழிபாடு எதுன்னு கேட்கும் போது பகவான் கிருஷ்ணருக்கு செய்கின்ற வழிபாடுதான் மிக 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 உன்னதமானது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் வயசானவங்க எல்லாம் காசிக்கு போறோம், காசிக்கு போய் நான் உயிரை விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. அங்க இறக்கிறவர்கள் வந்து எப்படி விழுவாங்க அப்படின்னா வலதுபுறம் சாய்ந்து இறக்குறது தருவாங்க, இப்படி விழுவாங்க. அப்போ சிவபெருமானும் பார்வதியும் வந்து அவங்க காதுல வந்து எந்த நாமத்தை சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ராம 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 அப்படின்னு ராமநாமத்தை தான் சொல்லுவாங்க. டெய்லி அங்க வந்து காசி விஸ்வநாதருக்கு வில்வத்துல வந்து அர்ச்சனை பண்றாங்க. அந்த அர்ச்சனை அந்த இதுல வந்து என்ன எழுதி இருக்கும் அப்படின்னா சந்தனத்தால அந்த வில்வ இலையில ராம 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 அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அந்த வில்வ இலையில தான் வந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்யணும். சோ இந்த மாதிரி ராமநாமம் பகவானுடைய நாமம் வந்து உன்னதமானது. சோ பகவானே வந்து முழுமுதற் கடவுள், பரமபுருஷ பகவான். சோ பரமபுருஷ பகவானை கும்பிடும் போது இந்த 30 தேவர்களைக்கும் வந்து கும்பிட்டதுக்கு சமம். இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரே ஒரு கடவுளை கும்பிட்டா நமக்கு எல்லா விதமான வசதிகளும் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, இப்போ நம்மளுக்கு கல்விக்கு அப்படின்னா சரஸ்வதி தேவி, லக்ஷ்மிக்கு அப்படின்னா செல்வத்துக்காக அப்படின்னா லக்ஷ்மி தேவி, விக்னங்கள் நீங்கணும் அப்படின்னா விநாயக பெருமான், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்போ 30 தேவர்களுக்கு தனித்தனியா நம்மளால பூஜை செய்ய முடியுமா, வழிபாடு நடத்த முடியுமா? முடியாது. அதனாலதான் பகவான் என்ன சொல்றார், எல்லாத்துக்கும் ஒரே இதா என்ன மட்டும் வழிபட்டா போதும், எல்லாத்தையும் திருப்திப்படுத்துறதுக்கு சமம் அப்படிங்கிறாரு. சோ இங்க அதுதான் சொல்றாரு டெமிகாட் வர்ஷிப் பற்றி. சோ சாஸ்திர விதிகள் என் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் நிறைய விஷயங்களை வந்து வழிபடுவார்கள். நம்ம எல்லாம் அந்த மாதிரிதான் இல்லைங்களா? தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிறோம், கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிறோம், விசா கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம், ஆம்பளை குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறோம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மாதிரி பிரார்த்தனைகள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ணா நான் இதை பண்றேன், புடவை சாத்திரன்னு வேண்டிக்கிறோம், என்னென்னமோ வேண்டோம். அதுக்கு ஏதோ எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம பண்றோம். சோ இந்த மாதிரிதான் நிறைய சிவன், இந்திரன், சந்திரன், சூரிய தேவன், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர்த்த வந்து நம்ம எல்லாம் வந்து வழிபடுகின்றோம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட. சோ ஆனா இது வந்து யார் செய்யறாங்க? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யறாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். எங்கேயோ ஒரு இடத்துல ராவணனுக்கு கூட கோயில் கட்டியிருக்காங்க. ராவணனை வந்து பகவானா நினைச்சு வழிபடுகிறாங்க. ஏன் நம்ம இரண்யகசிபுவை எடுத்துக்கோங்க, அங்க வந்து எல்லா கோயில்களையும் வந்து மூட சொல்லிட்டாரு. ஏன்னா பிரகலாதர் அவர் தன்னுடைய மகனே வந்து நாராயணனை வந்து துதிக்கிறார், அவருக்கு பிரார்த்தனை செய்கிறார், எப்பவுமே வந்து நாராயண மந்திரத்தையே சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு எல்லா அந்த நாட்டுல இருக்கிற எல்லா பெருமாள் கோயிலையும் இழுத்து மூடுங்கன்னு சொல்லிட்டு இவர் தனியாக கோவில் கட்டி என்ன சொன்னாரு, இரண்யகசிபுவே நமக அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டாரு. ஆனா பிரகலாதர் என்ன பண்ணினார், ஓம் நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தார் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் மனிதர்களை அசுரர்கள் வந்து என்ன மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரிதான் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. தங்களை வழிபட சொல்லுவாங்க, அசுரர்களை அவர்களும் வழிபடுவார்கள். ஒருத்தர் வந்து கொல்கத்தால ஹிட்லருக்கு கோயில் கட்டி கும்பிட்டாரு. ஏன் அப்படின்னா 2ஆம் உலக போர் சமயத்துல வந்து அவர் வந்து கருப்பு சந்தையிலே கள்ள மார்க்கெட் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து அது ஏதோ ஒரு வியாபாரத்துல ஏதோ ஒரு பொருளுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகி அப்போ நிறைய வியாபாரம் அவருக்கு நடந்தது. சோ அதனால ஹிட்லர்னாலதானே 2ஆம் உலக போர் வந்துச்சு, அதனாலதானே எனக்கு வியாபாரத்துல இவ்வளவு பணம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஹிட்லரை வந்து துதிபாட ஆரம்பிச்சார். சோ அந்த மாதிரியான அசுரர்களும் கூட இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி யாரை வேண்டுமானாலும் கடவுளையாக வழிபடலாம் அப்படின்னு ஒரே மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. சோ அதே மாதிரிதான் தமோ குணத்துல இருக்கிறவங்க யாரை வழிபடுவார்கள் அப்படின்னு கேட்டா அவர்கள் வந்து பேய்களை, பூதங்களை, பிசாசுகளை வழிபடுகிறார்கள். அப்புறம் சில பேர் வந்து தங்கள் வீட்டுல வந்து இறந்த முன்னோர்களை, பித்ருக்களை வழிபடுவார்கள்.
சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து விதவிதமாக வழிபாடுகள் செய்கின்றார்கள். ஆனா எது வந்து உன்னதமானது அப்படின்னு கேட்டா முழுமுதற் கடவுளை வழிபாடு செய்வதுதான் அப்படிங்கறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. மாதாஜி, இங்க சாரி டிஸ்டர்ப் பண்றேன். இந்த 5 வகை தெய்வங்கள்னு போட்டிருக்கல மாதாஜி, 5 தேவர்களை, அந்த 5 தேவர்கள்ங்கிறது லாஸ்ட் பேரா. அருவவாதிகள் சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டியவர்கள், அவர்கள் 5 தேவர்களை வழிபடுகின்றனர். அதாவது மாதாஜி, அருவவாதிகள்ங்கிறவங்க நம்மளுக்கு தெரியும், பிரம்ம ஜோதியை வழிபடுபவர்கள் இல்லைங்களா. பகவான வந்து ஒரு ஜோதி வடிவத்திலே, அவருக்கு ரூபமே கிடையாது, உருவமே கிடையாதுன்னு சொல்றவங்க. அவங்க வந்து பகவானை வந்து 5 விதமா வழிபடுறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டா, அருவ விஷ்ணு, விஷ்ணுதான், பகவான் தான், ஆனா அருவமா ஜோதி வடிவத்துல அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வழிபடுறாங்க. தத்துவ விஷ்ணு அப்படின்னு ஒரு விஷ்ணு. சோ இந்த மாதிரி பகவானைத்தான் ஆனா உருவம் இல்லாம வழிபடுறாங்க, தத்துவமாக நினைச்சுக்கிறாங்க, ஜோதியா நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியாக விஷ்ணுவையே வந்து 5 விதமான தோற்றத்திலே வந்து அவர்கள் வந்து வழிபடுகிறார்கள். ஆனா என்ன சொல்றாங்க, அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் 5 விதமான விஷ்ணுக்கள் தான், சரிங்களா. ஆனா அவருக்கு ரூபமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க, ஜோதி வடிவத்துல வழிபடுறாங்க. இதுதான் 5 விதமான தேவர்களை வழிபடுகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. வேற வேற கடவுள்களை வந்து அவர்கள் வழிபடுவது கிடையாது. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேவர்களையும் வழிபடுவதையும் விட்டுட்டு கடைசியில எதுக்கு வருகிறாங்க, இறுதியில் புறக்கணிக்கிறார்கள். புறக்கணிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அருவ ஜோதியை தான் அவர்கள் வந்து வழிபடுகிறார்கள். அதனாலதான் அவங்க மறுபடியும் இந்த முக்குணங்கள்லயே வந்து அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பக்குவ நிலை கிடைக்க மாட்டேங்குது. பக்தர்கள் எப்படி வந்து கிருஷ்ணரை வழிபடுவதனால ஒரு பிரேம பக்தி வளர்த்துக்கிட்டு ஒரு பக்குவ நிலைக்கு வர்றாங்களோ, அந்த பக்குவ நிலை வந்து இவர்களுக்கு கிடைப்பது கிடையாது. ஏன்னா இவங்க மறுபடியும் இவங்க ஒரு டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அந்த பௌதீகத்துக்குள்ள வந்து விழுந்துடுறாங்க, அந்த மெட்டீரியல் பூல்ல வந்து விழுகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இந்த அருவ ஜோதியை இப்ப நம்மளுக்கு பகவானை பாக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து அவருடைய கால்களை பார்க்கிறோம், பாத கமலங்களை பார்க்கிறோம், தாமரை போன்ற அந்த பாத கமலங்களை, அதுல இருக்கிற கொலுசு, அவருடைய கைகளை பார்க்கிறோம், அந்த வளைஞ்சு நிற்கிற அந்த உருவத்தை பார்க்கிறோம், அவர் என்னென்ன மாதிரி அணிகலன்கள்லாம் அணிஞ்சிட்டு இருக்கிறாரு, அவருடைய அழகை ரசிக்கிறோம். சோ இந்த மாதிரி ஒரு பற்றை நம்ம வளர்த்துக்கிறோம். இதுவே வந்து ஒரு பிரம்ம ஜோதி, ஒரு ஜோதி, அந்த ஜோதி மேல நம்ம பற்று வைக்க முடியுமா? முடியாது. நம்மளுடைய புலன்கள் வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிடும். டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது நம்மளுடைய அந்த கான்சென்ட்ரேஷன் போயிடும், போக்கஸ் போயிடும். சோ நம்ம கோலை விட்டுடுவோம், நம்ம மறுபடியும் கீழே வந்து மெட்டீரியலுக்குள்ள விழுந்துடுவோம். அந்த டேஞ்சர் நிறைய இருக்கிறது. அதனால இவர்கள் வந்து அந்த பக்குவ நிலையை அருவவாதிகள் அடைவது கிடையாது அப்படின்னு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. விஷ்ணுவையே வேற வேற விஷ்ணுவா வணங்குறாங்க. அதுதான் வந்து அவங்க இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி கிளியர் ஆச்சா? வெரி குட். அஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே ஏ தபோ ஜனாக தம்பாஹங்கார சம்யுக்தா காமராக பலான்விதாக கர்ஷ்யந்த ஷரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதசக மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யத் யாசூர நிச்சயான். கிருஷ்ணா, சாஸ்திரங்களில் சிபாரிசு செய்யப்படாத கடுமையான தவங்கள், விரதங்கள், இதெல்லாம் வந்து தற்பெருமையால, கர்வத்தினால, காமத்தினால பற்றுடன் செய்பவர்கள் ரஜோகுணத்தில் உந்தப்பட்டவர்களாய் தம்முடைய உடல் உறுப்புகளையும் உடலுக்குள் அமைந்திருக்கும் பரமாத்மாவையும் துன்புறுத்துபவர்களாக இருப்பதால் அவர்கள் அசுரர்கள் என அறியப்பட வேண்டும். சோ நம்ம பார்த்தோம், ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க லெவல் 1ல சில முனிவர்கள் எல்லாம் தன்னுடைய தலையை வந்து மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு அப்சைட் டவுனா நின்னு தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து பெரிய மலைய கையில தூக்கி வச்சுட்டு தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தங்களை தாங்களே வந்து துன்புறுத்தி கொள்கிறார்கள். இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா, ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, இப்ப பார்த்தோம்னா சிலரை கொல்வதற்காக அவங்களை கொல்லணும், இவங்களை கொல்லணும், இதை நான் அடையணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த மாதிரி கடுமையான சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத
விதிமுறைகளில் இல்லாத இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து தவங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து செய்யறாங்க. அதே மாதிரிதான் வந்து அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. சோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க வந்து தங்களுடைய உடல் உறுப்புகளை அந்த செல்ஸ வந்து அது பாதிக்கும், அதை துன்புறுத்துகிறார்கள். அது மட்டும் கிடையாது, அவர்களுடைய மனதிலே அவர்கள் அசுரர்களாக இருந்தாலும் அவரோட மனசுல பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார், அவரையும் வந்து கஷ்டப்படுத்துறார் இவரே. சோ இவங்கெல்லாம் தான் அசுரர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லு, இந்த 2 ஸ்லோகத்துல. சோ சாஸ்திர விதிகளில் குறிப்பிடாத சில தவங்கள், விரத நெறிகளையும் உற்பத்தி செய்யும் சிலர் இருக்கின்றனர். சோ அவங்களுக்கு சாஸ்திரங்களே சொல்லாத விரதங்களை எல்லாம் இவங்க தாங்களா கண்டுபிடிச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ புற நோக்கங்களுக்காக தங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறணும் அப்படின்னு இப்ப வந்து அரசியல்வாதிகள்லாம் உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா இல்ல. சோ அரசியல் முன்னேற்றத்திற்காக உண்ணாவிரதம் இருப்பது, இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத விரதங்களை எல்லாம் இந்த அசுரர்கள் செய்கிறார்கள். சோ இது வந்து சாஸ்திர உண்ணாவிரதத்தை வந்து எதுக்காக இப்ப ஏகாதசி விரதம் நம்ம இருக்கிறோம், அப்புறம் நம்மளுடைய பகவானுடைய கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாஸ்திரங்கள் வந்து பரிந்துரைத்திருக்கிறது. எதுக்காக? நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக. அதனால நம்ம சாஸ்திரங்கள்ல எதுக்காக விரதம்னா ஆன்மீக முன்னேற்றம் நாம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. ஆனா அரசியல் நோக்கத்திற்காக, சமூக இலக்கிற்காக இந்த மாதிரி செய்கின்றவர்கள் அசுரத்தன்மை உடையவர்கள். அதனால நமக்கு எந்த ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்க போறது கிடையாது. சோ இது வந்து சாஸ்திரங்களுக்கு எதிரானது. சாஸ்திரங்கள் சொல்லவே இல்லை, ஆனா இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இதனால பொதுமக்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா? இல்ல, அதுலயும் லாபம் கிடையாது. இது எதனால அவங்க செய்யறாங்க? அவங்களுடைய தற்பெருமைக்காக. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விரதம் இருந்தேன் அப்படின்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டிப்பாங்க. சோ அந்த மாதிரி தன்னை பற்றி 4 பேர் புகழ்ந்து பேசணும் கர்வத்திற்காக. சோ இந்த மாதிரி ஜட சுகத்திற்காக இதனால வந்து அவர்கள் வந்து செயல்படுகிறார்கள். சோ இதனால அவர்களுடைய உடல் மட்டும் துன்பப்படுவது கிடையாது, அந்த உடலுக்குள்ளே வாழ்கின்ற பரமாத்மாவும் துன்புறுகிறார். சோ இதனால இது நிச்சயமாக பிறருக்கும் கூட தொல்லை கொடுக்கிறது தான். சோ வேத இலக்கியங்களில் இது வந்து குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. இந்த ஒருவன் தனது எதிரியோ அல்லது பிற கட்சியோ இந்த முறையால் தன் இச்சைக்கு உடன்பட வைக்கலாம் என்று எண்ணலாம். சோ உண்ணாவிரதம் இருந்துட்டா அவங்க வந்து ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. சோ எனக்கு இது வேண்டும், எங்களுடைய கட்சி இதை வந்து ஆமோதிக்கிறது, சோ நீங்க ஆளும் கட்சிக்கு இது பணிந்தே ஆக வேண்டும் நீங்க, சோ நாங்க இத்தனை பேர் உண்ணாவிரதம் இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சில சமயங்கள்ல வந்து மரணம் கூட நிகழ்ந்து விட வாய்ப்பு இருக்கிறது. சோ இந்த மாதிரி வந்து இந்த செயல்களை எல்லாம் பகவான் அங்கீகரிக்கவில்லை. சோ இந்த மாதிரி செய்கின்றவர்கள் தான் அசுரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்ப்பாட்டங்கள், இந்த மாதிரி பகவானுக்கு எதிரான அபராதங்கள், இந்த மாதிரி செய்யறது, உண்ணாவிரதம் இருக்கிறது, இதெல்லாமே பகவானுக்கு எதிராக செய்யும் அபராதங்கள், பாவங்கள். சோ வேத சாஸ்திரங்களுக்கு கீழ்ப்படியாத முறையில் செய்யப்படவை. நம்ம வந்து டிஸ்ஒபீடியன்ட் பீப்புளா இருக்கிறோம். சோ அதனாலதான் இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் வந்து செய்கின்றோம். இந்த விஷயத்தில் அசேதசா என்ற சொல் மிகவும் முக்கியமானது. அப்படின்னா என்ன அப்படின்னா, கீழ்ப்படிய மனநிலை உடைய மனிதர்கள், சரியான மனநிலை உடைய மனிதர்கள் சாஸ்திர விதிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். சோ நல்ல மனநிலையில இருக்காங்க, சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னா சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதுதான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மனநிலையில இல்லாதவர்களா இருந்தா சாஸ்திரங்களை புறக்கணிப்பார்கள். அதற்கு எதிராக இதை செய் அப்படின்னா அதை செய்ய மாட்டாங்க. சோ அதுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருப்பாங்க. சோ இந்த மாதிரி அவங்களுக்கு தனியா தவங்கள், விரதங்கள் இதையெல்லாம் அவங்களே உருவாக்கிக்குவாங்க. சோ இந்த மாதிரி அசுரத்தன்மையுடைய மக்கள் தங்களுடைய இறுதி முடிவை தாங்களே தேடிக்கொள்கிறார்கள். அப்போ இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க? அசுரர்கள். சோ கீழே நரகலோகத்திற்குத்தான் தள்ளப்படுவார்கள். சோ அவர்களுடைய அசுர கொள்கைகளை வந்து அதே மாதிரி ஏற்று அதே மாதிரி வாழ்க்கை நடத்தி முழு முதற் கடவுளுக்கு எதிரானவர்களாக இருந்து அவர் இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிற மக்களை வந்து ஒரு ஆன்மீக குருவால வந்து வழிநடத்த முடியும்.
இந்த சிக்கல்களிலிருந்து இவர்களை விடுவிக்கணும் அப்படின்னா ஆன்மீக குருவுக்கு அந்த சக்தி இருக்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவை சரணடைந்து அவர் சொல்படி கேட்டு நடக்கும் போது அவங்க வந்து பரம இலக்கை, சோ நம்மளுடைய இந்த மனித பிறப்பு எடுத்ததன் அந்த பலனை, அந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. சோ மாதாஜி, இந்த 5வது ஸ்லோகம் நீங்க புக்ல படிச்சுட்டீங்க. ஒரு நிமிஷம். எத்தனாவது? இருங்க. 6th படிங்க மாதாஜி. 6th 7 படிக்கணும் மாதாஜி. இல்ல 6th படிச்சிட்டீங்களா? 7 படிக்கணும். நான் கரெக்டா படிச்சுட்டு வரேன் மாதாஜி. ஓகே. ஆகாரஸ்தவி. அதான் ஆகாரஸ்தவி சர்வஸ்ய திரிவிதோ பவதி பிரியஹ யஜ்ஞஸ்தபஸ்ததா தானம் தேஷாம் வேதம் இமம் ஷுணு. என்ன சொன்ன பாத்தீங்களா? எந்த மாதிரியாக தங்களை துன்புறுத்தி கொண்டு அசுரர்கள் வந்து தவங்கள் எல்லாம் செய்யறாங்க. இங்க ஒருத்தருக்கு குத்தே முளைச்சிருச்சு இல்லைங்களா? அவரை பார்க்கவே முடியல, எலும்பு தோலுமாகி அவர் சுத்தி குத்து முளைச்சிருக்கு. இங்க ஒருத்தர் மலையை தூக்கிட்டு இருக்கிறார், இங்க ஒருத்தர் தலைகீழா நிக்கிறார். இது எல்லாமே சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத சாஸ்திரங்களுக்கு எதிரானவை அப்படிங்கிறது. இது யாரு செய்யறாங்க அப்படின்னா அசுரர்கள் செய்கிறார்கள். சோ இப்ப 7வது மாதாஜி படிச்சுட்டாங்க, அதுக்கு நானு மொழிபெயர்ப்பு சொல்லிடுறேன். ஒவ்வொருவரும் உண்ணும் உணவும் கூட ஜட இயற்கை முக்குணங்களுக்கு ஏற்ப 3 விதமானது. சோ 3 குணங்களுக்கு ஏற்பதான் நம்மளுடைய உணவை கூட நம்ம வந்து செலக்ட் பண்றோம். யாகங்களும் கூட அதே மாதிரிதான் 3 குணங்களுக்கு ஏற்ப. தவங்கள், தானங்கள், இந்த விஷயத்திலும் கூட நம்ம வந்து 3 குணங்களுக்கு ஏற்பவே யாகங்கள் செய்கிறோம், தானங்கள் செய்கிறோம், தவங்கள் செய்கின்றோம். இந்த வேறுபாடுகளை பற்றி நான் சொல்றேன் அர்ஜுனா, நீ ரொம்ப கவனமா கேளு அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்லி இருக்கிறார். ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய உண்ணுதல், யாகங்கள் செய்தல், தவங்கள் செய்தல், தானங்கள் செய்தல், இந்த மாதிரி வேறுபாடு இருக்குது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வேற மாதிரியான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வேற மாதிரி சாப்பிடுவாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப வேற மாதிரி சாப்பிடுவாங்க. சோ இந்த மாதிரி ஜட இயற்கை குணத்தை சேர்ந்தவை அப்படிங்கிறது வந்து அறியக்கூடியவர்கள். சோ எந்த விதமான செயல்கள் நம்ம செய்கின்ற செயல்கள் வந்து எந்த குணத்தை சேர்ந்தது? இப்போ ஒருத்தர் வந்து அமைதியா பேசுறார், ஒரு போன் வருது, போன் வந்துச்சுன்னா அமைதியா எடுத்து, ஒரு ராங் நம்பரே வருதுன்னு வச்சுக்கோங்க, அவர் அமைதியா பதில் சொல்றார், இது ராங் நம்பர் அப்படின்றாரு வச்சுக்கோங்க, அவர் எந்த குணத்துல இருக்கிறார்? மாதாஜி, சத்துவ குணத்துல இருக்கிறார். இதே வந்து கோவப்பட்டு பேசுறான்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த குணத்துல இருக்கிறார்? ஒருத்தர் போனே அட்டனே பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறாருன்னா தமோ குணம். ஒண்ணுமே தெரியாது, தமோ. சோ அதே மாதிரிதான் யாகங்கள் செய்யறது கூட ரொம்ப டிஃபர் ஆகும். சோ அந்த மாதிரிதான் அவங்க வந்து தமோ குணத்துல இருக்கிறவர்கள் அறிவிலிகள். சோ தான் விரும்புவற்றையெல்லாம் செய்யலாம் என்று எப்படி செயற்பட்டாலும் பக்குவத்தை அடைய முடியும் என்று வாதம் செய்யும் சில பிரசாகர்களும் தொண்டர்களும் இருக்கிறார்கள். நான் என்ன செஞ்சாலும் சரி, நான் விரும்பினதை நான் அடைந்து விடுவேன் அப்படின்னு சில பேர் பக்குவம் இல்லாதவர்கள் கூட இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அறிவற்ற வழிகாட்டிகள், சாஸ்திர உபதேசத்திற்கு ஏற்ப செயல்படுபவர்கள் அல்ல. இவங்க யாருமே சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை வந்து கேட்டு நடக்கிறவர்களே கிடையாது. சோ புதிய வழிகளை வந்து உற்பத்தி செய்து கொண்டு இவர்கள் வந்து மக்களை வந்து தப்பா வழி நடத்துறாங்க, தங்களை போலியாக குருவாக மக்கள் முன்னாடி காமிச்சுக்கிறாங்க. சோ இவங்க கொள்கைகள் வந்து மக்களையும் கூட கவர்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, மக்களும் வந்து இப்போ அந்த குணத்துலதான், ஒரு மாயையில தான் இருக்காங்க. அதனால அவங்க பின்னாடி அவங்க சொல்றதெல்லாம் ரொம்ப கேட்டு அட்ராக்ட் ஆகி அந்த போலி குருமார்கள் பின்னாடியே வந்து போறாங்க. ஆனா அவங்க போகிற பாதை வந்து தப்பானது, அது சரியானது கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ அதனாலதான் பகவான் என்ன சொல்றார், நான் சொல்றேன், நீ கவனமா கேளு அப்படின்னு சொல்றாரு. இமம் ஸ்ருணு, இமம் ஸ்ருணு அப்படின்னா, ஸ்ருணு அப்படின்னா கேட்பாயாக.
சோ நான் சொல்றேன், நீ கவனமா கேட்டுக்கோ அப்படின்னு அர்ஜுனர் கிட்ட சொல்றார். அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, அது நமக்கும் கூடதான். ஆயு சத்து ஒரு நிமிஷம், நான் இன்னும் இதை முடிக்கல. ஐடென்டிஃபை மூட் ஆஃப் ஃபெய்த். சோ நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படிங்கறத வந்து எதெல்லாம் தீர்மானிக்கிறது? நம்முடைய உணவு பழக்கம், நம் செய்கின்ற யாகங்கள், தானங்கள், தவங்கள். சோ இது எல்லாமே தான் வந்து நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படிங்கறத வந்து தீர்மானிக்கிறது. இப்போ அவங்களே வந்து அறிவாளிகளாக இருந்தால், those who know and discriminate based on these activities, இந்த ஆக்டிவிட்டிஸ பேஸ் பண்ணி அவங்க வந்து அறிவாளிகளா இல்லையா அப்படிங்கறத வந்து நம்ம முடிவு பண்ணிடலாம். அவங்க செய்கின்ற செயல்களை வைத்து, உண்ணுகின்ற உணவுகளை வைத்து, அவர்கள் செய்கின்ற தானங்களை வைத்து, தவங்களை வைத்து, யாகங்களை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து foolish people, those who consider all the kinds of food, sacrifice, etc. to be the same and does not discriminate. நம்ம இதுல என்ன இருக்குது, சாப்பாட்டுல என்ன இருக்குது, சாப்பாடு என்ன வேணாலும் சாப்பிடலாம். அப்ப அதை வச்சு ஒருத்தரோட குணத்தை கண்டுபிடிக்க முடியுமா? கிடையாது, கிடையாது. அவங்க செய்கின்ற தானங்களை, தவங்களை எல்லாம் வச்சு ஒருத்தரை வந்து எடை போட முடியாது அப்படின்னு சொல்றவர்கள் யார் அப்படின்னா foolish people அப்படிங்கறத நமக்கு இந்த ஸ்லைட் வந்து நமக்கு சொல்லுது. ஃபுட்ஸ் இன் த மோட்ஸ். சோ நம்ம உணவு பழக்கங்கள் 3 மோட்ஸ்ல என்னென்ன உணவு பழக்கங்கள் இருக்கிறது அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். மத்தாஜி படிங்க, 8ல இருந்து 10 வரைக்கும் ஸ்லோகங்களை படிச்சு முடிச்சிருங்க. ஆயு சத்வ பலாரோக்ய சூக பிரீதி விவர்த்தனா ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதயா ஆஹாரா சாத்விக பிரியாக. நான் படிக்கட்டுமா மத்தாஜி? அதை நீங்க படிச்சுங்க. ஆயு சத்வ பலோரோக்ய சுக பிரீதி விவர்த்தனா ரஷ்யா ஸ்னிக்தா ஸ்திர கிருத்யா ஆகார சாத்விக பிரியா கட்வம் லவனாத் கிருஷ்ண திஷ்ண ரூஷ விதாகின ஆஹாரா ராஜசஸ்யேஷ்டா துக்கசோஸ்காமய பிரதா யாதயாமம் கதரசம் ஊதி பர்யுஷதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமசப்ரியம். சோ இந்த ஸ்லோகங்கள் 8ல இருந்து 10 வரைக்கும் இருக்கிற ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சத்வ குணத்திலான உணவுகள் வாழ்க்கை காலத்தை நீடிக்கிறது. சோ சத்வ குணம் இருக்கிற உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். காய்கறிகள், பழங்கள், பால் பொருட்கள், வெண்ணெய், தயிர், இந்த மாதிரி இருக்கிற பொருட்கள் எல்லாமே சத்துவ குணம் படைத்தது. அது வந்து நம்ம வந்து அந்த மாதிரி சத்துவ குணத்துல இருக்கிற ஃபுட்டை எடுத்துக்கும் போது ஒருவருடைய ஆயுட்காலம் நீடிக்கிறது. அது மட்டும் கிடையாது, நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் அது வந்து தூய்மைப்படுத்துகிறது. நமக்கு பலத்தை தருகிறது, சுகாதாரத்தை தருகிறது, சுகத்தை தருகிறது, திருப்தியை தருகிறது. சோ இந்த மாதிரி வளப்படுத்தும் உணவுகள் இனிமையாக இருக்கிறது, ரசமுள்ளவையாக ஜூசியா இருக்கிறது, உடலை பலப்படுத்துகிறது, மிகவும் சுவையாக பெலட்டபிள், டெலிஷியஸ் அந்த மாதிரி இருக்கிறது. சோ அதே வந்து ரஜஸ் குணத்துல இருக்கிறவர்கள் வந்து எந்த மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிடுவாங்க? இப்ப வந்து நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறவர்கள் எந்த மாதிரி உணவை சாப்பிடுவாங்க நம்ம பார்த்துட்டோம். இதே ரஜஸ்ல இருக்கிறவங்க கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, காரமான, உலர்ந்த, எரிகின்ற உணவு வகைகள், இதெல்லாம் வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள் வந்து விரும்புவார்கள். ரொம்ப கலர்ஃபுல்லா, எண்ணெய் மிதந்துகிட்டு அந்த மாதிரி இருக்கிற உணவுகள் வந்து ரஜோகுணத்துல இருக்கிற பீப்புள் வந்து ரொம்ப விரும்புவார்கள். இந்த உணவுகள் நம்மளுக்கு எதை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல சத்துவ குணத்துல இருக்கிறது வந்து சுகத்தை தரும், பலத்தை தரும், தூய்மையை தரும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி உணவுகள் வந்து எதை கொடுக்கும்னா வலியை, துன்பத்தை, வியாதியை, இந்த மாதிரி எல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்கிற அந்த உணவுகள் தரும். அதே மாதிரி ஒரு உணவை வந்து சமைக்கிறோம் அப்படின்னா அது வந்து 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம அதை வந்து சாப்பிடணும். அதுக்கு மேல 3 மணி நேரத்துக்கு மேல போனா அதுல வந்து கிருமிகள் வந்து நிறைய உற்பத்தியாக ஆரம்பித்து விடும். ஆனா சூடா சாப்பிடணும் அப்படின்னு ஆயுர்வேதமும் சொல்லுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சு சுட வச்சு சாப்பிட்டு இருக்கோம்.
இல்லைங்களா? அது வந்து ரொம்ப தப்பானது. சோ அந்த மாதிரி இருக்கின்ற உணவுகளை வந்து யார் வந்து விரும்புகிறார்கள் அப்படின்னு கேட்டா தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள். அதுல வந்து சுவையே மாறி இருக்கும். சுவையற்றது, பழையது, ஊசியது, சீரழிந்தது, தூய்மையற்றது, இது எல்லாமே தமோ குணத்து மக்களால் விரும்பப்படுகிறது. அடுத்தது, உணவின் நோக்கம் என்ன? நம்ம எதுக்காக வந்து நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆயுட்காலத்தை நீடிப்பதற்கு. அது மட்டும் கிடையாது, நம்முடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்கு, உடலை பலப்படுத்துவதற்கு. இதுதான் வந்து நம்ம சாப்பிடுறதனுடைய நோக்கம். நம்ம ஃபுட் எடுத்துக்கிறதனுடைய நோக்கம். ஆனா இந்த பெரும் அதிகாரிகள் சுகாதாரத்திற்கு சிறந்த உதவி செய்பவையும் வாழ்நாள் காலத்தை நீடிப்பவை. சோ நம்மளுக்கு இந்த மாதிரி எந்த உணவு வகைகள் நம்முடைய ஆயுட்காலத்தை நீடிக்கும், அதாவது சத்துவகுண ஃபுட் எல்லாம் எது அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றார். பால் பொருட்கள், சர்க்கரை, அரிசி, கோதுமை, பழங்கள், காய்கறிகள் இவற்றை தேர்ந்தெடுக்கின்றனர். சர்க்கரைனா இங்க ஒயிட் சர்க்கரையை சொல்லல, நான் வந்து அந்த பிரவுன் அந்த கரும்பு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் பிரியமானவை. அப்போ சோளம், இந்த மாதிரி வெல்லம், இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து கடினமான பொருள்களாக இருந்தாலும் கூட அதை வந்து பால் பொருள்களோட சேர்த்து சமைக்கும் போது அது வந்து சுவையுடையதாக, சாத்வீக குணத்தை தரக்கூடியதாக மாறுகிறது. சோ அதுவும் சத்துவ குணத்தை சேர்ந்ததாகி விடுகிறது. இந்த உணவுப் பொருள்கள் இது இயற்கையிலேயே மிகவும் தூய்மையானது. ஆனா எது வந்து தூய்மை இல்லாத உணவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தீண்டத்தகாத பொருள்கள், மாமிசம், ஒரு ஒரு பிராணியை கொன்று சாப்பிடுறது. சோ அது மட்டும் கிடையாது, மது அருந்துவது. சோ மாமிசம் சாப்பிடுவது, மது அருந்துவது, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இந்த சத்துவ குணத்துக்கு வேறுபட்ட குணம். சோ இது வந்து நம்மை பலப்படுத்தும் உணவுகள் கொலை புரிவதால் பெறப்படும் மிருகவள உணவுடன் எந்தவித தொடர்பும் கொண்டவை அல்ல. சோ நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்நாளை அதிகரிக்கக்கூடிய உணவுகள், நம் உடலை பலப்படுத்தக்கூடிய உணவுகள், நம்மை தூய்மைப்படுத்துகிற உணவுகள் வந்து இதனோட இந்த 3 குணங்களும் இந்த மிருகத்தை கொன்று சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அந்த மாமிச உணவுக்கு கிடையாது. சோ மிருக வளம் அப்படின்னு அப்படியே நம்மளுக்கு புரோட்டீன் அதெல்லாம் வேணும்னா பால், பசுகிட்ட இருந்து கிடைக்கிற பாலுல இல்லாத சக்தியே கிடையாது. சோ அது வந்து சிறந்தது. மிகச்சிறந்த உணவுகள்ல எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பால்ல இருந்து கிடைக்கிற பொருட்கள், வெண்ணெய், பாலேடு, அதாவது அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லது. சோ ஒன்றுமறியாத பிராணிகளை கொண்டு சாப்பிடுறது அப்படிங்கிறது மிருக வளத்தை வந்து தடுக்கிறது. அதனால கொடூரமான நம்ம கிட்ட இருக்கிற கருணை வந்து நம்மளை விட்டு நீங்கிவிடும். சோ இந்த மாதிரி கொலை புரிவது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. சோ உடலுக்கு தேவையான வளங்கள் எல்லாம் இந்த சாத்வீகமான பொருள்ல இருந்தே கிடைக்கும் போது எதுக்காக காட்டுமிராண்டித்தனமாக ஒரு மிருகத்தை வந்து கொன்று அதை வந்து நம்ம வந்து சாப்பிடணும்? பட்டாணி வகைகள், பருப்பு வகைகள், கோதுமை, இந்த மாதிரி நிறைய சத்தான பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு நிறைய இருக்கிறது. சோ இந்த மாமிச உணவுகளை வந்து நம்ம தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன சாப்பிடுவாங்க நம்ம பார்த்தோம். கசப்பான, புளிப்பான, சூடான, மிளகாய் நிறைய சேர்த்த அந்த மாதிரி பொருட்களை வந்து அவங்க வந்து சாப்பிடுறாங்க. இது எதை உண்டாக்கும் அப்படின்னா வயிற்றிலே கபத்தை உண்டாக்கும். சோ வியாதிக்கு காரணமாகிறது. அதே மாதிரி தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து பாருங்க, இது வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க சாப்பிடுற ஃபுட். இதே இவங்க வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க சாப்பிடுற ஃபுட்ல என்ன இருக்குன்னு கொஞ்சம் பாத்தீங்கன்னா, அத அடுத்த தடவை நம்ம பார்க்க மாட்டோம். அந்த பிக்சரை பாத்துட்டீங்களா? சோ தமோ குணத்தில் அல்லது இருள் குணத்திலான உணவுகள் முக்கியமாக பழைய உணவுகள். இந்த பழைய உணவுகள்ல கிருமிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். அதனாலதான் அது வந்து கிருமிகள் வளர்ந்து வளர்ந்து என்னவா மாறிடுச்சுன்னு பாக்குறீங்க இல்லையா? இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சோ சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பு சமைக்கப்பட்ட எந்த உணவும், அது மட்டும் கிடையாது 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும். அதுவும் இல்லாம பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணி அததான் நம்ம வந்து பிரசாதமா எடுத்துக்கணும். சோ அந்தகார குணத்தில் இருப்பவர்களாகவே கருதப்படுகின்றன. சோ இந்த 3 மணி நேரம் தமோ குணத்தில் இருக்கிறவங்க இந்த ரெண்டையும் செய்ய மாட்டாங்க. பகவானுக்கு படைச்சு அதை பிரசாதமா எடுத்துக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிற பொருள்கள் ஊசி போனவை, துர்நாற்றம் தருபவை. சோ தமோ குணத்துல இருக்கிற மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபுட்டை தான் ரொம்ப விரும்புறாங்க.
அப்போ பரமபுருஷ பகவானுக்கு முதலில் படைக்கப்பட்டு அல்லது முதலில் புனிதமான சாதுக்களால் முக்கியமாக ஆன்மீக குருவால் அமர்ந்தப்பட்டு மீதமான உணவு மட்டுமே சாப்பிடக்கூடியது. ஒண்ணு நம்ம பகவானுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா எடுத்துக்கணும். அப்படின்னா ஆன்மீக குரு இருந்தா அவருக்கு படைச்சிட்டு அவரோட ரெமினன்ஸ் ரொம்ப ரொம்ப புனிதமானது, அதை எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு ஆன்மீக முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சாதுக்கள், இதுக்கு எக்ஸாம்பிளா நாரத முனிவரை சொல்லலாம். அவர் அவங்களுடைய அந்த ரெமினன்ஸ சாப்பிட்டதுனாலதான் அவருக்கு ஆன்மீகம் அந்த முன்னேற்றம் ஏற்பட்டது அப்படிங்கறத நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பார்த்திருக்கோம். சோ இல்லானா மீதமான உணவு, கெட்டு போன உணவு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும் போது நமக்கு அதனால வியாதிகள், தொத்து வியாதிகள் வரும். சோ இத மாதிரி உணவுப் பொருள்கள் தமோ குணத்தில் இருப்பவர்களுக்கு தான் சுவையாக இருக்கும், மத்தவங்களுக்கு கிடையாது. சத்துவ குணத்தில் இருக்கிறவர்கள் அவர்களை விரும்ப மாட்டார்கள். சோ மிகச்சிறந்த உணவு அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த நைவேத்திய உணவுதான் சிறந்த உணவு, பிரசாதம். பகவத்கீதையில் பக்தியுடன் சமர்ப்பிக்கப்படும் பொழுது காய்கறிகள், மாவு, பால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பகவான் பரமபுருஷர் ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் அந்த பகவத்கீதையில பகவானுக்கு எதை நம்ம படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரிதான் நம்ம படைக்கணும். பால் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள்னால செய்யப்பட்டது, மாவினால, அரிசினால செய்யப்பட்டது, இந்த மாதிரி. சோ பகவானே சொல்லி இருக்கிறார் அவருக்கு எந்த மாதிரி எல்லாம் நாம படைக்கணும். பத்திரம், புஷ்பம், பழம், தோயம், ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், நம்மளுக்கு ரொம்ப தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அத கூட உண்மையாக ஒரு பக்தியோடையும் அன்போடையும் படைக்கும் போது பகவான் அதை ஏற்றுக்கொள்கிறார். நிறைய டிஸ்கஸ் பண்ணி நிறைய தட்டு நிறைய கொண்டு போய் இலை நிறைய வைக்கணும் அப்படின்னு பகவான் ஒரு நாளும் விரும்பல. ஏதோ ஒரு பழமோ, ஏதோ ஒரு பூவோ, ஏதோ ஒரு இலையோ, ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு துளசி இலைய போட்டு ஒரு ஆப்பிளோ, வாழைப்பழமோ ஏதோ ஒண்ணு அதை நீ அன்போடையும் பக்தியோடையும் கொடுத்தா அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறார். எனக்கு நிறைய விதவிதமா எல்லாம் படைக்கணும்னு அவர் கேட்கவே கிடையாது. சோ இந்த மாதிரி பிரசாதம் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் தயாரிக்கப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா பகவானுக்கு பிரசாதம் நம்ம இஸ்கான்ல எல்லாம் செய்யும் போது அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது யாரெல்லாம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறதும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த சாஸ்திர விதிகளின்படி அந்த அங்க என்னெல்லாம் சேர்க்கலாம் சொல்லியிருக்கிறோம் அதையெல்லாம் சேர்க்கலாம், எதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம் அதே மாதிரி தவிர்க்கலாம். நம்ம எப்படி ஏகாதசியில நம்ம நெய் யூஸ் பண்ணுவோம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ஆனா மத்த ஆயில்ஸ் எல்லாம் ரீஃபைண்ட் ஆயில் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி கிரெயின்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம். ஆனா ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் நம்ம இதுல சேர்த்துக்குவோம். பால், பழங்கள் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா? எதையெல்லாம் சேர்க்கலாம், எதையெல்லாம் சேர்க்க கூடாதுன்னு நம்மளுக்கே இருக்கும்போது அப்ப பகவானுக்கு தயாரிக்கின்ற ஃபுட்லயோ அந்த மாதிரி நிறைய டூஸ் அண்ட் டு நாட்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி அவங்க பிரசாதத்தை பகவானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். சோ சாஸ்திர விதிகளின்படி தயாரிக்கப்பட்டு முழுமுதற் கடவுளுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பிரசாத உணவு மிக நீண்ட காலத்திற்கு முன்பு சமைக்கப்பட்டிருந்தாலும் கூட தெய்வீகமானது சாப்பிடக்கூடியது. ஏன் இப்படி சொல்றாங்க? பகவானுக்கு படைச்சிட்டா அது ரொம்ப நாள் கூட வச்சிருக்கலாமா, மத்ததெல்லாம் 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடலாமா அப்படின்னா ஆமா. இப்போ திருப்பதி லட்டு கொண்டு கொடுக்குறாங்க, அதுல எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போட்டிருக்காங்களா? ஆனாலும் நம்ம ஆசையா வாங்கி சாப்பிடுறோம் இல்லைங்களா? யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டோம். யாராவது வேண்டான்னு சொல்லுவீங்களா? இல்ல மாதாஜி. இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு தானே கேட்போம் இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு சாப்பிடுவோம். சோ அது கண்டிப்பா கிருமிகள் எல்லாம் இருக்காது. சோ அது சுத்தமானது, புனிதமானது. சோ அந்த உணவுல கிருமிகள் வளர்வதற்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு, அது சாப்பிடத்தக்க உணவு, எல்லோருக்கும் சுவையை கொடுக்கக்கூடியது, பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ உங்களுக்கு இந்த 10 ஸ்லோகங்களை நான் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். சோ இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லணும். இப்ப இந்த 10 ஸ்லோகம் பார்த்தோம். இதுல நம்மளுக்கு நம்ம மனசுல என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம என்ன வாழ்க்கைக்கான பாடம் என்ன இந்த 10 ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, 3 குணங்கள் நம்ம எப்படி ஆட்சி செய்கின்றது,
அந்த 3 குணங்களுக்கு ஏற்பதா ஒரு கடவுள் மேல கூட நம்பிக்கை வந்து வருகிறது. நாம் செய்கின்ற காரியங்களும் அமைகிறது. நாம் உண்ணுகின்ற உணவுகளையும் கூட அந்த குணங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். சோ இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிளா யாரையாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்ல முடியும். யாரு அப்படின்னு கேட்டா 3 சகோதரர்கள். நான் போன சாப்டருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா 2 சகோதரிகளை பார்த்தோம். இங்க வந்து 3 சகோதரர்களை பாக்குறோம். யாரு அப்படின்னு நீங்க கெஸ் பண்ண முடியுமா? விபீஷணர், ராவணன், கும்பகர்ணன். விபீஷணர் எப்படி எந்த குணத்துல இருந்தார்? சத்வ குணத்திலே இருந்தார். ராவணா, நீ செய்யறது தப்பு, பிறன்மனை நோக்க கூடாது. என்ன பண்ணுவார்? ராவணனுக்கு பெண்கள் அப்படின்னாவே வந்து ரொம்ப சபலம் ஜாஸ்தி. எங்க போனாலும் சரி அழகான பெண்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய அரண்மனையில அடைத்து வைத்து விடுவார். சோ அந்த பெண் சபலம் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருந்தது. எத்தனையோ தடவை விபீஷணர் வந்து தன்னுடைய தம்பிக்கு இந்த மாதிரி செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா அவர் சத்துவ குணத்திலே இருந்தார். அதனால வந்து தம்பிக்கு சொன்னார் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனா கேட்கல. அதனால என்ன பண்ணிட்டார்? வேண்டாம், உன்னோட சங்காத்தமே வேண்டான்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டார். விபீஷணர் சரணாகதி இல்லைங்களா? அது நமக்கு தெரியும். சோ அங்க வந்து சரணடைஞ்சிட்டார். இப்ப ராவணன் எந்த குணத்திலே இருக்கிறார்? ரஜோ குணத்திலே இருக்கிறார். பேராசை ஜாஸ்தி. எனக்கு இன்னும் வேணும், இன்னும் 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 யாரெல்லாம் அழகா இருக்காங்களோ அத்தனை பெண்களும் எனக்கு தான் சொந்தமாக இருக்கும் அப்படிங்கிற ஆசை ஜாஸ்தி. அதனாலேயே வந்து அவர் அழிந்து போனார். சோ அவருக்கு கர்வம் ஜாஸ்தி, தற்பெருமை ஜாஸ்தி, பொய் கௌரவம் ஜாஸ்தி. சோ ஒரு தடவை வந்து பார்வதி தேவியவே பார்த்து வந்து அவர் வந்து ரொம்ப மனசு வந்து சஞ்சலப்பட்டார். பார்வதி தேவி தான் கடைசியில ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க. என்ன சாபம் அப்படின்னா, அந்த பெண் விரும்பாமல் நீ வந்து அந்த பெண்ணை தொட்டனா நீ தலை வெடிச்சு செத்து போயிடுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமும் அடங்கல அவர். பெண்களை கொண்டு வந்து தன்னுடைய மாட்டுல வந்து கொட்டில வந்து அடைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அழகான பெண்களை எந்த நாட்டுக்கு போனாலும் சரி கொண்டு வந்து அடைச்சு வச்சிட்டு இருந்தார். ஆனா அந்த பெண்ணுடைய ஆசை அனுமதி இல்லாமல் தொட்டா தன்னுடைய தலை வெடிச்சு செத்துருவோங்கிற பயத்தினால அவர் வந்து தொடல. சோ இந்த மாதிரியான ஒரு அசுர குணம் படைத்தவராக இருந்தார். அடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா கும்பகர்ணன். அவருக்கு என்ன வேலை? சாப்பிடுறது, தூங்குறது, சாப்பிடுறது, தூங்குறது. சோ இது தமோ குணத்துக்கு ஒரு நல்ல மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். சோ என்னத்த வேணாலும் சாப்பிடுவார் அவரு. ஒரு ஆணையவே வந்து முழுங்குவார். 6 மாசத்துக்கு விடாம சாப்பிட்டுட்டே இருப்பார். அடுத்த 6 மாசம் தூங்கிக்கிட்டே இருப்பார். அவரை வந்து ஒரு சமயம் வந்து ஒரு போர் வந்துருச்சு. அப்ப வந்து கும்பகர்ணனை எழுப்பணும் அப்படின்னா யானை வந்து இடிச்சு தள்ளுது. உரல்ல வந்து ஃபர்ஸ்ட் தட்டி தட்டி பார்த்தாங்க, எந்திரிக்கல. அப்புறம் யானை வந்து இப்படி உருட்டி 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 அப்ப கூட அந்த கும்பகர்ணனை எழுப்ப முடியல. சோ அந்த மாதிரி தமோகுணத்துக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இவர் இருக்கிறார் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நான் உங்களுக்கு ஏதாவது சொல்ல மறந்துட்டேனா அப்படின்னு ஒரு நிமிஷம் பாக்குறேன். நம்ம எடுத்துக்கொள்கிற உணவு எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ ஆகார சுத்தி சித்த சுத்தி அப்படின்னுவாங்க இல்லைங்களா? ஆகாரம் சுத்தமா இருந்துச்சுன்னா நம்முடைய மனதும் சுத்தமாக இருக்கும். ஆகார சுத்தி சித்த சுத்தி. சித்தம்னா மனமும் சுத்தமாக இருக்கும். அதேதான் வந்து ஆயுர்வேதம் கூட என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு. சோ நம்ம எடுத்துக்கிற உணவு பொருள்களை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா செலக்ட் பண்ணணும். அந்த உணவுக்கு வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது, நல்ல உணவுகளை சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த நோய் நொடியும் வராது. அப்ப நம்மளுக்கு வந்து மருந்து தேவைப்படாது. அதுதான் உணவே நம்மளுக்கு மருந்தாக அமைஞ்சிடுச்சு. அதனால நம்மளுக்கு தனியா ஒரு மருந்துன்னு தேவையில்லை. நம்மளுக்கு நோய் வாய்ப்பட மாட்டோம். அதுதான் இங்க வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன்.